லவ் கைஸ், இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண இருக்கிற கேஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூவாக வாங்கின காருக்காக பிரத்யேகமாக நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எஸ், நம்ம நியூவாக வாங்கின காரோட அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர கிளிக் பண்ணி உடனே அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அந்த காருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி, நம்ம காருக்கு மட்டும் இல்லாது கார் அண்ட் பைக்குக்கும் சேர்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு கேஜெட் அன்பாக்சிங்காக பார்க்க போகிறீங்க. பட் இந்த அன்பாக்சிங்கில் கொஞ்சம் மன வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த பாக்ஸ் நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். இதை நான் ஓப்பன் பண்ணல, அமேசான்லேருந்து இப்படி தான் டேரெக்டாக வந்துச்சு. கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். யார் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்கி அதை உடச்சி நான் டெலிவரி பண்ணேன். எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். ஓகே, பாக்ஸில் இப்படி தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி காண்றாங்க. நீங்கள் தான் இன்கேஸ் கார் பைக் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த கேஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் கண்டிப்பாக ஷார்ட் ஆயிருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பட்ஜெட்டில் இருந்துச்சு. ஸோ ஒத்தா இல்லையா அப்படின்றத கொட்டி மூடி திறக்கிறது மட்டும் தனியாக வந்து விடுவது லாக்கு. ஸோ பார்த்தா இதில் ஒரு லாக்கு தான் இருக்குது. அதுவும் புள்ளி வந்து டேமேஜ் எந்த அளவுக்கு மரணமோ உடஞ்சிட்டு கூட உடச்சி டெலிவரி பண்ணால் என்னங்க பண்ணுறாங்க? தூக்கி போட்டு பார்சலில் எல்லோரும் வாங்க போல அமேசான் டெலிவரி பாய்ஸ் நிறைய பேர் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கு, நிறையா தெரியும். கொஞ்சம் பார்த்து பார்சல் நல்லா கொஞ்சம் கொடுங்கப்பா. ஓகே, இப்போ ஒரு சைடு மட்டும் தான் லாக் இருக்குது. ஓப்பன் பண்ணி பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ற பார்த்தலாமா? சரி, இதான் நம்ம மாற்றிருக்கோம். நம்மளுக்கு காரை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு எலக்ட்ரிக் வாஷிங் கன்னு தான் நைஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபுல்லி வந்து பேட்டரியில் ரன் ஆகக்கூடிய ஒரு வாஷிங் கன். ஸோ இதான் நம்மளுடைய கன்னு. இதுக்கு 2 பேட்டரி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதான் பேட்ரி. ஸோ நம்ம ஒயரில் கனெக்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. 12 பேட்டரி இருக்குது. நம்ம ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம பைக்கு காரை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஹை ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவு ப்ரெஷராக இருக்குது, இதோட பட்ஜெட் வந்து பார்த்தோன்னா அரௌண்ட் 1600 ருபீஸுக்கு இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது சத்தியமாக ஐடியா கிடையாது. பட் அது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நல்லா இருந்தால் வச்சுக்க போகிறோம். இல்லைன்னா நீங்கள் வாங்க வேண்டாம், உங்களுக்கு ரெக்கமெண்ட் கிடையாது. ஓகேவா? ஸோ பாஸ்கில் என்ன இருக்குது அப்படின்ற பார்த்தோம்னா ஆக்சுவலாக 2 பேட்டரி, ஒரு பேட்டரி வந்து நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை, சார்ஜ் போட்டுக்கிட்டேன். ஒரு பேட்டரி மட்டும் இங்கே இருக்குது. அப்புறம் கன் வந்து இருக்குது. அப்புறம் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காம்பொலி கொடுக்கும். நம்ம ஃபோம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அதுக்கு. அப்புறம் பகுதி வந்து நம்ம தண்ணியில் வந்து போட்டுக்கணும். அப்புறம் இந்த பகுதியை வந்து நம்ம தண்ணியில் வந்து கனெக்ட் பண்ணிடணும். ஸோ அதுக்கான டியூப் வந்து ஊற்றிருக்காங்க. அப்புறம் அவங்கள வாஷிங் கன்னை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பைப்பை தூக்கி இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இது வந்து 2 நாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதான் இதுக்கான நாஸு. இது வந்து ரெட்டு வந்து ஷார்ப்பாக வந்து தண்ணி வந்து வரும். இந்த ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவலாக ஸ்மூத்தாக அப்படி இப்படி ஒரு ஷேப்பில் கொஞ்சம் தெளிப்பு நீர் பாசம் அந்த மாதிரி வந்து வரும். அது உள்ளே ஃபிட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடுச்சு. ஸோ ஜஸ்ட்டு நம்மளோட பேட்டரியை எடுத்து இதில் அப்படி இன்சர்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ நம்மளோட வாஸ் வந்து இப்படி இதில் கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ போய்ட்டு நம்ம இதோட ப்ரெஷர்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் இருக்குது, எந்த அளவு ஃபோர்ஸாக இருக்குது எல்லாத்தையும் இப்போ நம்ம பைக்கை வந்து வாஷ் பண்ணி இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். லெட்ஸ் கோ. கைஸ், நம்மளோட இந்த பட்ஜெட் பைக் அண்ட் கார் வாஷிங் கன் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஆக்சுவலாக நம்ம காருக்காக தான் இதை மெயினாக நான் வாங்கினேன். நம்ம கார் இப்போ ரீசெண்டாக தான் போயிட்டு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வந்து நிப்பாட்டி மூடி வச்சுருக்கேன். ஸோ அதனால நம்ம பைக் அழுக்காக இருக்குது, அதை துடைக்கலாம். அதை கழுவலாம் வாங்க. ஓகே, பக்கெட்டில் தண்ணி இருக்குது. ஒரு ஃபோர்ஸ்லாம் எப்படி இருந்தது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கோம். எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதை மட்டும் ஒரு 1500 போட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும். ஏன்னா இப்போ நீங்கள் கடையில் போனாலே ஒரு காருக்கு வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு 450 600 வரைக்கும் வாங்குறாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கேஜெட்டு பட்ஜெட்டில் கிடச்சி நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு தானே யூஸ்ஃபுல்லு. சரி, டெஸ்ட் பண்ணிடுமா? ரெடி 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 3 2 என்ன வரல. ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் அதில் தண்ணி கீப் பண்ணிங்க யோசியா. ஐயா வந்துருச்சு. ஐயாலாம் ஃபோர்ஸ் அடிக்குது. நைஸ், நல்ல பவராக தாங்க அடிக்குது. வரேன். வேற லெவலில் வந்து இருக்குங்க. ஒரு 1500 நான் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. ஓரளவுக்கு ப்ரெஷரை தாங்குற அளவுக்கு நல்ல ஃபோர்ஸாகவே இருக்குது. முக்கியமாக இங்கே வருங்க, இங்கே இருந்த ஷேரெல்லாம் அப்படியே அழகாக ரிமூவ் ஆயிடுச்சு. எங்கள் பாரு நல்லா ஷேர் இருக்கா. இது போதுங்க. இதை விட வேறு என்னங்க, அழகாக சூப்பராக ஒர்க் ஆகுது.
ஸோ இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம ஃபுல்லாக நம்ம சேர சகதி எல்லாத்தையும் இப்போ நம்ம கிளியர் பண்ண போகிறோம். வாங்க. நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸாக இதை யூஸ் பண்ணால் பேட்டரி வந்து தீர்ந்துருச்சு. இல்லை ஒர்க் ஆகுது. இதை பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி நான் சார்ஜ் பண்ணாமல் டெஸ்ட் பண்ணி இவ்வளோ நேரம் ஓடி இருக்கு பாருங்க. ஆல்மோஸ்ட் ஒரு பாதி கிட்ட க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஃப்ரண்ட் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் நம்ம ஃபோம் அடிச்சுட்டு அதே நம்ம கொஞ்சம் நொரட்டை அடிச்சுட்டோம்னா போதும். ஸோ ஒன் டைம் ஒரு பைக்கு காரை வாஷ் பண்ணுறதுக்கு ஸோ 2 பேட்டரி ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டோம்னா கைஸ். நெக்ஸ்ட் நம்மளுடைய இந்த வாஷிங் கேனில் வந்து ஷாம்பு வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். எப்படி ஃபோம் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எப்படி ஃபோம் வாட்டர் எப்படி ஃபோம் வாட்சி வேற லெவலில் இருக்கா? நெக்ஸ்ட் நம்மளுடைய இந்த ஒயிட் கலர் நாசி தான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பரவலாக வாட்டர் வந்து அடிக்க பண்ணல. இங்கே பாருங்க. ஸோ கைஸ் ஃபைனலி நம்மளுடைய இந்த பட்ஜெட் எலக்ட்ரிக் வாஷிங் கன் என்ன கேட்டால் வேற லெவலில் இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு அது என்ன பண்ணுமோ அது வேற லெவலில் சிறப்பாக பண்ணுது. ஸோ நம்ம கடைக்கு போய்ட்டு 400 கொடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு இது ஒரு 1000 கொடுத்து நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா 2 பேட்டரியும் ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டோம்னா உங்களுடைய பைக் ஆர் கார் ஃபுல் வாஷிங்கும் பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. எனக்கு பர்சனலி பிடிச்சிருக்கு. பீக் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் சீஸ் 2 பேட்டரியுமே ஆறு அவ்வளோதான். என்னதான் நம்ம இதை யூஸ் பண்ணி பைக்கை வந்து வாஷ் பண்ணாலும் ஃபோம் பண்ணாலுமே நம்ம கையால் கொஞ்சம் தேய்ச்சாதான் அந்த காரோ பைக்கில் இருக்க அழுக்கு போகும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வாங்குறதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி வேறு இன்ட்ரெஸ்டிங்கான என்ன கேஜெட்ஸ் நம்மளுடைய காருக்காக நம்ம வாங்கி அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சீ டு அனதர் நியூ அன்பாக்ஸ் வீடியோ. அண்டில் தென் பை ஃப்ரம் மிஸ்டர் சன் சிட்டி காய்.